வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம டூல் ஃபங்க்ஷனை பற்றி பார்க்கலாம். இந்த டூல் அப்படிங்கிறது ஒவ்வொரு சிஎன்சி மிஷின்லேயும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம டூல் வச்சு தான் நம்மளுக்கு தேவையான மாதிரியான ஒர்க் பீஸ் ரெடி பண்ண போகிறோம். இந்த டூல் அப்படிங்கிறது இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏடிசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆட்டோமேட்டிக் டூல் சேஞ்ச். ஆட்டோமேட்டிக்காக டூல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம லேத் மிஷின் யூஸ் பண்ணுறோம், இல்லை ட்ரில்லிங் மிஷின், மில்லிங் மிஷின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கன்வென்ஷனல் மிஷினில் ஒரு டூல் இல்லை 2 டூல், இப்போ லேத்தில் எடுத்தீங்க அப்படின்னா அந்த டூல் போஸ்ட்டில் ஒரு 4 டூல் ஃபிக்ஸ் பண்ணலாம். பட் சிஎன்சி மிஷினில் நிறையா டூல்ஸ் இருக்கும். அப்போ அந்த டூல்ஸ் நம்ம ஸ்பிண்டில் மாற்றணும் அப்படின்னா மேனுவலாக பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். அதுக்கு தான் இந்த ஏடிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டோமேட்டிக் டூல் சேஞ்சர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் டூல் சேஞ்சரை நம்ம நிறையா டூல்னு சொன்னோம். அப்போ டூல் கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒன்று இருக்கும். அதாவது டூல் மேகசினாக இருக்கலாம். நீங்கள் லேத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா டரட்டில் இருக்கும். அப்போ எந்த டூல் எடுக்கணும், எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம ப்ரோக்ராமில் மென்ஷன் பண்ணுறது தான் இந்த டி அப்படின்னு சொல்லக்கூடிய டூல் ஃபங்க்ஷன். ஓகே, ஸோ இப்போ இந்த டூல் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும், லேத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். லேத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு டரட் யூஸ் பண்ணுவோம். அந்த டரட் எந்த ஷேப்பில் இருக்கும் அப்படின்னா ஒரு பாலிகன் ஷேப்பில் இருக்கும். ஸோ பாலிகன் ஷேப் இருக்கக்கூடிய டரட் யூஸ் பண்ணுவோம். அந்த டரட்டில் இன்டர்னல் டூலு, எக்ஸ்டர்னல் டூல், எல்லா வகையான டூலுமே அதில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் ஒவ்வொரு ஸ்டேஷன் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ஒவ்வொரு டூல் நம்ம ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ண முடியும். இந்த லேத்தில் டரட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 8 டூல், 10 டூல், 12 டூல், இது மாதிரி நிறைய டூல் நம்ம அதில் இன்செர்ட் பண்ண முடியும். இதே மிஷினிங் சென்டரில் நம்ம டூல் மேகசின் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் டரட்டுன்னு பார்த்தோம். இங்கே பாருங்கள், இப்போ இங்கே இருக்கிற இந்த டாப்பில் இந்த பிளேஸில் இருக்கக்கூடியதான் டரட். இந்த டரட்டில் பாருங்கள் நிறைய டூல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, நீங்கள் பார்க்க முடியும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்பரும் போட்டிருப்பாங்க, 1 2 3 அப்படின்னு நம்பர் போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 12 நம்பர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இது 12 டூல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய டரட். கீழே பாருங்கள், இந்த டரட் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ நம்ம ப்ரோக்ராமில் என்ன டூல் யூஸ் பண்ணணுமோ அதை நம்ம இங்கிருந்து தான் நம்ம ரிசீவ் பண்ணுவோம். அதாவது இப்போது இதில் எத்தனாவது டூல், இப்போ மேலே பார்த்தோம் டரட்டில் நம்பர் இருக்குது அப்படின்னு, நான் ஒரு ஃபேஸிங் டூல் 5வது ஸ்டேஷனில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்ம ப்ரோக்ராம் எழுதும்போது 5வது ஸ்டேஷனில் டரட் டூல் இருக்குது, அந்த டூல் எடுத்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு எழுதிடுவோம். இந்த டரட் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகி 5வது டூல் பொசிஷன் ஆகிரும். ஓகேங்களா? ஸோ அது நம்ம முன்னாடி ஜிகோவில் பார்த்துருப்போம். அது ஃப்ரண்ட்டில் ரொட்டேட் ஆகணுமா, பேக்கில் ரொட்டேட் ஆகணுமா அப்படிங்கிறது, ஃபார்வேர்டு ரிவர்ஸ் அப்படின்லாம் நம்ம அந்த ஜி கோட் பார்க்கும்போது பார்த்துருப்போம். ஸோ இதுதான் டரட் அப்படிங்கிறது. ஸோ கரெக்டாக எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஹெட் ஸ்டாக்கு, இது டெயில் ஸ்டாக்கு. இந்த இடம் பாருங்கள், இந்த எல்லோ இருக்குல்ல, இசட் ஆக்சிஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்கள், இந்த இடம் தான் டரட். இங்கே தான் டரட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஓகே, டன். ஸோ நெக்ஸ்ட் இந்த டரட் நம்ம ப்ரோக்ராமில் எழுதும்போது எப்படி எழுதுவோம், பேசும்போது இப்போ 10வது ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய டூல் எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். பட் நம்ம அதை மிஷினுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். அதாவது நம்ம ப்ரோக்ராம் எழுதும் பொழுது கரெக்டாக நம்ம அதையும் ப்ரோக்ராமில் இன்செர்ட் பண்ணணும். அப்போ இந்த டூல் ஃபங்க்ஷன் டி அப்படிங்கிற லெட்டர் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே மிஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். இது டூல் ஃபங்க்ஷனை பற்றி இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு மிஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். ஓகே, ஸோ அப்போ அடுத்து என்ன பண்ணுவோம், டீக்கு அடுத்தது 4 டிஜிட் நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறப்போம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கொடுத்துருக்கு பாருங்கள், டி இங்கே ஒரு 2 டிஜிட், இங்கே ஒரு 2 டிஜிட், டோட்டலாக 4 டிஜிட் யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம ப்ரோக்ராமில் எந்த இடத்துல எல்லாம் டி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறோமோ அந்த இடத்துலலாம் டூலை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு மிஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு, இங்கே ஸ்டேஷன் நம்பர், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு 2 டிஜிட் எதை குறிக்குது அப்படின்னா டூல் ஸ்டேஷன் நம்பர். அந்த டரட்டில் எத்தனாவது ஸ்டேஷனில் எந்த டூல் இருக்கோ அந்த டூல் எடுத்துகிட்டு அடுத்த இடத்துக்கு பொசிஷன் பண்ணிடு. அப்போ டூல் ஆப்செட்னா என்னது அதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி T01 அப்படின்னு நம்ம ப்ரோக்ராமில் கொடுத்துருப்போம். அது 01 அப்படிங்கிறது 1ஆம் நம்பர் டூல். நீங்கள் 10ஆம் நம்பர் டூல் எடுக்கிறீங்க அப்படின்னா T10 அப்படி வரும். இங்கே 2 டிஜிட் தான் வருமா, நான் இப்போ 100வது டூல் எடுக்க முடியாதா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இல்லை. டரட்டில் 100 டூல்லாம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது பாலிகன் ஷேப்பில் இருக்கும். அதில் நிறைய டூல்ஸ்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லேத்தில் கம்மியான டூல் யூஸ் பண்ணி நிறைய ஆப்ரேஷன் பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஒரு ஃபேஸிங் டூல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸிங்க்கு அதே யூஸ் பண்ணலாம், டேர்னிங்க்கு யூஸ் பண்ணலாம், ஸ்டெப் டேர்னிங்க்கு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு நிறைய டூல் தேவை இருக்காது. இந்த டூல் ஆப்செட் அப்படிங்கிறது என்ன? ஸோ ஆப்செட் அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரோல் பேனலில் அந்த டூல் ஆப்செட் என்ன அப்படிங்கிறத நம்ம கொடுப்போம். அந்த அந்த நம்பர் தான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ என்னென்ன ஆப்செட்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பாருங்கள், ஜாமெண்ட்ரி ஆப்செட்னு சொல்கிறாங்க. இந்த ஜாமெண்ட்ரி ஆப்செட்னு பார்த்தீங்கன்னா இது டரட்டில் நம்ம டூல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். டூலோட சென்டர் பாயிண்ட் இங்கே, அதாவது இந்த டூலோட சென்டர் பாயிண்ட் இங்கே இருக்குது. அப்போ இந்த டூலோட சென்டர் பாயிண்ட் இருந்தும் இது எல்லோ கலர் இருக்கிறது ஒர்க் பீஸு. இந்த ஒர்க் பீஸோட சென்டர் பாயிண்ட்டுக்கு உள்ள டிஸ்டன்ஸ், எக்ஸ் ஆக்சிஸ் வேல்யூ, ஒய் ஆக்சிஸ் வேல்யூ, இதை தான்
ஜாமெண்ட்ரி ஆப்செட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்து எல்லா டூலுக்கும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. இப்போ இது வந்து ஒரு ஃபேஸிங் டூலாக இருக்கலாம். இப்போ இது பாருங்களேன், இது வந்து போர் பண்ணக்கூடிய டூல், இது ஒரு போரிங் டூல். இதில் பாருங்கள் இது எங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு இதோட டிஸ்டன்ஸ் வேறு மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரில். ஸோ அப்போ டூல் டிப்பு வந்து பொசிஷனே வேறு இடத்துல இருக்குது. அப்போ இதோட டிஸ்டன்ஸ் மாறும். அப்போ ஒவ்வொரு டூலுக்கும் கண்டிப்பாக வந்து மாறிக்கிட்டே இருக்கும். காமனாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டூலுக்கு 1ஆம் நம்பர் இதில் மென்ஷன் பண்ணுவாங்க, 2வது டூலுக்கு 2ஆம் நம்பரில். கண்ட்ரோல் பேனலில் ஒரு டேபிள் இருக்கும். அதில் வந்து நம்ம இந்த ஆப்செட் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம மேனுவலாக வந்து மெஷர் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி என்ட்ரி பண்ணுறது என்ன அப்படிங்கிறதால நம்ம கண்ட்ரோல் பேனல் நடத்தும் போது உங்களுக்கு வந்து அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? ஸோ இது இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, டூல் ஆப்செட் அப்படின்னு ஒன்று நம்ம ப்ரோக்ராமில் இன்செர்ட் பண்ணுறோம், அதை வந்து கண்ட்ரோல் பேனலில் கொடுப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ட்ரோல் பேனல் நடத்தும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அங்கே வந்து எப்படி நம்ம வந்து இந்த இசட் டைரக்ஷன் ஆக்சிஸை எப்படி நம்ம மெஷர் பண்ணுறது, மெஷர் பண்ணுறதோட எப்படி நம்ம வந்து அந்த ஆப்செட்டில் இன்செர்ட் பண்ணுறது அப்படிங்கிறதும் நம்ம அங்கே பார்க்கலாம். ஓகே, இன்னொரு ஆப்செட் பார்த்தீங்க அப்படின்னா வியர் ஆப்செட் ஆர் ஒர்க் ஆப்செட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு டூல் நம்ம வந்து CNC அப்படிங்கிறது மல்டி பர்பஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு டூல் வந்து தொடர்ந்து ஒரு 100 முறை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த எட்ஜு வந்து லைட்டாக அந்த வேல்யூஸ் ரெடியூஸ் ஆகி மைக்ரானில் குறைஞ்சிரும். அப்போ நம்ம கொடுத்த வேல்யூ வேறு மாதிரி இருக்கும். இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மெஷர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆப்செட்டோட அந்த ஒர்க்கோட வேல்யூ வந்து வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதான் வந்து ஒர்க் ஆப்செட்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து நம்ம கண்ட்ரோல் பேனலில் இன்செர்ட் பண்ணிக்க முடியும். எவ்வளோ ஒர்க் நடந்ததுக்கப்புறம் அந்த டூலோட ஆர்ஜின் பாயிண்ட் மாறணும் அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். இதெல்லாம் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம கண்ட்ரோல் பேனல் டீச் பண்ணும்போது அங்கே பார்க்கலாம். அடுத்தது இதே இந்த டூல் ஃபங்க்ஷன் வந்து மிஷினிங் சென்டரில் எப்படி ஆக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ATC வந்துட்டு மிஷினிங் சென்டரில் தான் இருக்குது. நம்ம லேத்தில் வந்து ATC கிடையாது, ஆட்டோமேட்டிக் டூல் சேஞ்ச் அப்படிங்கிற கான்செப்ட் லேத்தில் கிடையாது. ஏன்னா லேத்தில் வந்து டரட் இருக்குது. டரட் வந்து ஃபார்வர்ட்லேயும் ரிவர்ஸ்லேயும் ரொட்டேட் ஆகி எந்த டூல் வேணுமோ அந்த டூல் கரெக்டாக வந்துட்டு ஆப்ரேஷனுக்கு வந்து ஒர்க் நடக்க ஆரம்பிச்சிடும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டூல் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு 300 டூல், நம்ம டூல் மேகசின் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டூல் மேகசினில் நிறையா டூல் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். என்ன ரீசன் அப்படின்னா இப்போ மிஷினிங் சென்டரில் ஆப்ரேஷன் கம்மி, ஆனால் வந்து அந்த டூல் வந்து அதிகம். ஆனால் லேத்தில் வந்து ஆப்ரேஷன் அதிகம், டூல் கம்மி. நீங்கள் அது ரியலாக ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போது மிஷினிங் சென்டரில் நம்ம ஒரு ட்ரில் போடுறோம் அப்படின்னா ட்ரில்லில் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ட்ரில் இருக்குது. 2 mm 1 mm ட்ரில்லிலிருந்து 30 mm 50 mm ட்ரில் பிட் வரைக்கும் பெரிய பெரிய ட்ரில் பிட் வரைக்கும் இருக்குது. அப்போ எவ்வளோ வேரியேஷன் இருக்கும். ஸோ அப்போ வந்து அது ஒரு டேப் போடுறோம், ட்ரில் போட்டு டேப் போடுறோம் அப்படின்னா அப்போ ட்ரில்லுக்கு ஒன்று, டேப்புக்கு ஒன்று, ரீமருக்கு ஒன்று, இது மாதிரி நிறையா வந்துட்டு டூல் தேவைப்படும். அதனால வந்து மிஷினிங் சென்டரில் டூல் மேகசின் அப்படிங்கிற கான்செப்ட் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ டூல் மேகசின் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ATC அப்படிங்கிறது இருக்கும். இந்த மிஷினிங் சென்டர்லேயே நம்ம ப்ரோக்ராம் எழுதும்போது இந்த T அப்படிங்கிற லெட்டர் யூஸ் பண்ணி தான் மென்ஷன் பண்ணுவோம். பட் இங்கே மோஸ்ட்லி வந்து 2 digit ஆர் 3 digit மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டூலோட நம்பர் மட்டும் கொடுத்தா போதும், ஆப்செட் அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரோல் பேனல்லே என்டர் பண்ணிடுவோம். அது எப்படி அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரோல் பேனலில் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே M06 அப்படிங்கிற ஒரு கோடும் யூஸ் பண்ணுவோம். M06 அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் டூல் சேஞ்ச். நீங்கள் வந்து அந்த T01 அப்படின்னு மட்டும் கொடுத்தா மிஷின் இந்த டூல் அப்படின்னு மட்டும்தான் எடுத்துக்கும். பட் M06 கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த டூலை வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ சேஞ்ச் எப்படி பண்ணும்? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வந்து கீழே வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுதுன்னு பாருங்கள். இது வந்து டூல் மேகசின். டூல் மேகசின்லேருந்து கரெக்டாக அந்த இடத்துல டூல் வந்ததுக்கப்புறம் ஒரு லிவர் இருக்குது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒன்றை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இன்செர்ட் பண்ணிடுது. ஸோ இதுதான் வந்துட்டு ஆட்டோமேட்டிக் டூல் சேஞ்ச் அப்படிங்கிறது. நீங்கள் T வேல்யூ ப்ரோக்ராமில் கொடுத்ததையும் அந்த T வேல்யூ என்ன வேல்யூ நம்ம கொடுத்துருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் T வந்து 06 அப்படின்னு கொடுத்துருந்தேன் அப்படின்னா 6வது டூல் வந்து கரெக்டாக அந்த இடத்துல பொசிஷன் ஆகிரும். M06 கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதுதான் வந்துட்டு ATC அந்த M06ஓட ஒர்க். இந்த மிஷினிங் சென்டரில் நம்ம முன்னாடி பார்த்தோம் டூல் மேகசின் அப்படின்னு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு. அந்த டூல் மேகசினில் பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக வந்து ஒரு 4 டைப் இருக்குது. பாக்கெட் டைப் டூல் மேகசின், அம்பர்லா டைப் டூல் மேகசின், டிஸ்க் டைப் டூல் மேகசின் அண்ட் செயின் டைப் டூல் மேகசின். ஸோ இது வந்து காமனாக யூஸ் பண்ணக்கூடிய 4 டைப். இது இல்லாமல் இன்னும் நிறைய டைப் இருக்குது. அதாவது ஒவ்வொரு மிஷின் மேனுஃபேக்சர்ஸும் அவங்களுடைய அந்த மிஷினுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான டூல் மேகசின்ஸ் வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதனால் நிறைய டைப் இருக்குது. பட் இங்கே வந்து ஒரு காமனாக இருக்கக்கூடிய ஒரு 4 டூல் மேகசின்ஸ் நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த டூல் வந்து அம்பர்லா டைப் இருக்குது. இது வந்து அம்பர்லா டைப்னு சொல்லுவாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா செயின் டைப். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக செயின் மாதிரியே இருக்குது. இது வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து டிஸ்க் டைப். இது ஒரு டிஸ்கில் வந்துட்டு இது ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் ஆர் ரேக் டைப்னு சொல்லுவாங்க. ரேக்கில் வந்து டூல் இன்செர்ட் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி நிறையா வந்து டூலை இதில் வச்சுருப்பாங்க. நிறைய டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
இந்த வீடியோவில் டூல் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.